மெலினுங்கிற ஒரு குட்டி பொண்ணு நைட்டு தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அவளுக்கு ஏதேதோ கனவுலாம் வருது. அப்புறம் காலையில முழிச்சு பார்த்தா அவ ஒரு பெரிய ரெட் பாண்டாவா மாறிட்டு இருக்கா. அதை பார்த்து அவ பயந்து பதறி போய் பயங்கரமா கத்துறா. அதனால அவங்க அம்மா தன்னோட பொண்ணுக்கு என்னாச்சோ ஏதாச்சுன்னு சொல்லிட்டு பயங்கரமா பயப்படுறாங்க. ஆனா நம்ம மெலினு ஒரு ஸ்கிரீனுக்கு பின்னால ஒளிஞ்சுக்கிட்டு தயவு செஞ்சு வெளியில போங்கன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை திட்டிடுறா. அதுக்கப்புறம் இவ இதெல்லாம் வெறும் கனவா தான் இருக்கும், நம்ம தூங்குனா சரியாயிடும்னு சொல்லிட்டு தூங்க ட்ரை பண்றா. ஆனா இவ அந்த பதட்ட நிலையிலிருந்து ரிலாக்ஸ் ஆக ஆக அந்த பாண்டா உருவம் கொஞ்சம் கொஞ்சமா மறையுது. அதாவது என்னன்னா இவ ரொம்ப கோவப்பட்டா பாண்டாவா மாறிடுறா, ரிலாக்ஸ் ஆயிட்டா மறுபடியும் பழைய உருவத்துக்கே வந்துடுறா. ஆனா அவ தலையில இருக்கிற முடி மட்டும் கலர் மாறவே இல்ல, அப்படியே ரெட்டா தான் இருக்கு. அப்புறம் அவங்க அம்மா அவளை கார்ல ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போய் விடுறாங்க. அவளும் அந்த முடியை மறைக்கிறதுக்கு தலையில ஒரு தொப்பி போட்டுக்கிட்டு வரா. அப்புறம் அவ போய் கிளாஸ்ல உட்காந்துக்கிட்டு இருக்கா. அப்ப அவங்க அம்மா தன்னோட பொண்ணு காலையில ரொம்ப டிஃபரெண்டா நடந்துக்கிட்டாலே, அவளுக்கு என்னாச்சோ தெரியலையேன்னு சொல்லிட்டு வெளியில ஒரு ஓரமா நின்று அவளை பாத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க பாத்துட்டு இருக்கிறத நம்ம மெலினும் பாத்துறா. அதனால இவளுக்கு பயங்கரமா கோவம் வருது. கோவம் ரொம்ப அதிகமாகி இப்ப கிளாஸ்லயே அவ அந்த ரெட் பாண்டாவா மாறிடுறா. அவளை பார்த்து அங்க இருக்கிற எல்லாருமே பயங்கரமா பயந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மெலினு அந்த ஸ்கூல்ல இருந்து ஓடி வெளியில வந்து அவங்க வீட்டை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறா. அவங்க அம்மாவும் அவ பின்னாலேயே துரத்திக்கிட்டு வராங்க. ஒரு வழியா நம்ம மெலினு அவங்க வீட்டுக்கே வந்துடுறா. அவங்க அம்மாவும் அவளை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வீட்டுக்கே வந்துடுறாங்க. இவ வீட்டுல பெட்ஷீட் போத்திக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கா. அப்ப அப்பா வந்து அவளை பார்த்துட்டு என்ன இவ்வளவு சீக்கிரம் மாறிட்டாளேன்னு கேக்குறாரு. இவ இப்படி மாறுவான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு முன்னாலேயே தெரிஞ்சிருக்கு. அப்பதான் அவங்க அம்மா சொல்றாங்க, நீ கவலைப்படாத, இதை சரி பண்ண முடியும். நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே வயசுக்கு வந்த பிறகு ரெட் பாண்டாவா மாறிடுவாங்க. நானும் ரெட் பாண்டாவா தான் இருந்தேன். ஒரு சடங்கு செஞ்சு அந்த ரெட் பாண்டாவை ஒரு டாலர்ல அடைச்சு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு டாலர் எடுத்து காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம அதே சடங்கையே உனக்கும் செஞ்சு அந்த பாண்டாவை உடம்புல இருந்து பிரிச்சிடலான்னு சொல்றாங்க. ஆனா அந்த சடங்கை வானத்துல ரெட் மூன் வர அன்னைக்கு தான் பண்ணணுமா. அடுத்த ரெட் மூன் மே 25ஆம் தேதி தான் வருமா. அதனால நம்ம மெலினு அது வரைக்கும் தன்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்து அடிக்கடி ரெட் பாண்டாவா மாதிரி ஜாலியா விளையாடிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த சடங்கு செய்யறதுக்காக அவங்க அம்மாவோட ஃபேமிலியில இருந்து பாட்டி சொந்தக்காரங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்புறம் அன்னைக்கு நைட்டு நம்ம மெலினோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் அவகிட்ட, நீ இந்த பாண்டாவை உடம்புக்குள்ளேயே வச்சுக்கோ, வெளியில அனுப்பாத, நீ இப்படி இருக்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்க. இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்கும்போது இவங்க கிட்ட இருக்கிற ஒரு ரேடியோல இவங்க ஒரு மியூசிக் கான்சர்ட்டுக்கு போலான்னு பிளான் பண்ணி இருந்திருப்பாங்க. அந்த ஷோ மே 25ஆம் தேதி தான் நடக்க போகுதுன்னு சொல்றாங்க. ஏன்னா அன்னைக்கு தான் இவளுக்கு அந்த சடங்கும் நடக்க போகுது. அதனால நம்ம மெலினு அந்த கான்சர்ட்டுக்கு போக முடியாதுன்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்பட்டு மறுபடியும் அந்த பாண்டாவா மாறிடுறா. அதுக்கப்புறம் மே 25 வந்துடுது. இவளுக்கு அந்த சடங்கையும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ மெலினை சுத்தி ஒரு பெரிய வட்டம் போட்டு ஏதோ மந்திரம்லாம் சொல்றாங்க. உடனே நம்ம மெலினு அப்படியே மேல பறந்து ஆன்ம உலகத்துக்கு வந்துடுறா. அங்க ஒரு மாய கண்ணாடி மாதிரி இருக்கு. அதுக்குள்ள போனா இவ நிஜ உலகத்துக்கு வந்துருவாளாம். அந்த பாண்டா ஆன்ம உலகத்துக்கு வந்துருமா. ஆனா இவ அந்த கண்ணாடிக்குள்ள போய்கிட்டே இருக்கும்போது அந்த பாண்டா கூட இருந்த நினைவுகள்லாம் நினைச்சு பார்த்து அதை பெரிய மனசு இல்லாததுனால திரும்ப அந்த பாண்டா கூடவே சேர்ந்துடுறா. இதை பார்த்து அவங்க அம்மா சடங்கை திரும்ப செய்யலாம்னு சொல்றாங்க. ஆனா நம்ம மெலினு அதெல்லாம் எதுவும் தேவையில்லை, இந்த பாண்டாவை எனக்குள்ளேயே வச்சுக்க போறேன்னு சொல்லிட்டு அந்த மியூசிக் கான்சர்ட்டுக்கு கிளம்ப போறா. அப்போ அவளை போய் எல்லாருமே தடுக்க பாக்குறாங்க. அப்படி தடுக்க பார்த்ததுல அவங்க அம்மா கீழே விழுந்து அவங்க போட்டிருந்த டாலர் உடைஞ்சிடுது. அதே நேரத்துல இவ இப்படி பண்ணிட்டாளேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பயங்கர கோவப்பட்டு இவங்க அதை விட ஒரு பெரிய ரெட் பாண்டாவா மாறுறாங்க. மாறி அந்த மியூசிக் ஷோ நடக்கிற இடத்துக்கு அவங்க பொண்ணு தேடி வந்துடுறாங்க. அவங்கள பார்த்து அங்க இருக்கிற எல்லாருமே பதறி அடிச்சுக்கிட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க சம கோவத்துல நம்ம மெலினு பிடிச்சி அப்படியே தூக்கி நீ பண்ணது ரொம்ப தப்புன்னு சொல்றாங்க. அப்ப நம்ம மெலினும் கோவப்பட்டு அவளும் பாண்டாவா மாறிடுறா. ஆனா அவங்க அம்மா சைஸுக்கும் அவ சைஸுக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தா அவங்க அம்மா பயங்கர பெருசா இருக்காங்க. இப்போ அவங்க அம்மாவோட குடும்பத்துல இருந்து மத்தவங்களும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்து அவங்க அம்மாவை சுத்தி ஒரு பெரிய வட்டம் போட்டு அவங்களுக்கும் அந்த சடங்கை செய்யணும்னு சொல்றாங்க. இப்போ அவங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே பாண்டாவா மாறி அவங்க அம்மாவை அந்த பெரிய வட்டத்துக்குள்ள பிடிச்சி இழுத்து மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. மந்திரம் சொன்ன உடனே பாண்டாவா இருக்கிற எல்லாருமே சேர்ந்து மொத்தமா ஆன்ம உலகத்துக்கு போயிடுறாங்க. அங்க போன உடனே நம்ம மெலினோட அம்மா மெலின் கிட்ட வந்து, சரி நான் பண்ணதுதான் தப்பு, நீ உனக்கு பிடிச்ச மாதிரியே வாழு, அந்த பாண்டாவை உன் கூடவே வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அவளுக்கு ஓகே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மெலினை தவிர மத்த எல்லாருமே அந்த மாய கண்ணாடிக்குள்ள நுழைஞ்சு நார்மல் மனுஷனா மாறிடுறாங்க. நம்ம மெலின் மட்டும் அந்த ரெட் பாண்டாவை அவ கூடவே வச்சுக்கிட்டு அவளுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணி வாழ ஆரம்பிச்சிடுறா.